வணக்கம், வெல்கம் டு சானா கிச்சன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரௌனி எப்படி செய்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா 500 grams ஆஃப் அன்சால்டட் பட்டர், 500 grams ஆஃப் டார்க் சாக்லேட் ரெண்டுமே சேர்த்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 100 gramsக்கு 3 eggs. ஸோ 500 grams மைதாக்கு மொத்தம் 15 eggs எடுத்து நல்லா இந்த மாதிரி பிளெண்டரில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எக்கை எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக வரும் ப்ரௌனி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 250 grams ஆஃப் பவுடர் சுகர் அதையுமே சேர்த்துக்கோங்க. ஸோ அது கூட எக்கு கூட இதை சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 350 grams ஆஃப் ப்ரௌன் சுகர் அதையுமே சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் அண்ட் பட்டர் அதையுமே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 100 grams ஆஃப் கொக்கோ பவுடர் அதையுமே சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போது 500 grams ஆஃப் மைதா சேர்க்க போகிறோம். மைதா சேர்த்த பிறகு நீங்கள் ஷாராக பிளெண்டரை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் தான் பேட்டரை ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணணும். கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள், ஈஸியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை நீங்கள் அழகாக இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி போட்டுக்கலாம். போட்ட பிறகு நீங்கள் ஒரு ஃபோக் ஸ்பூனால் இந்த மாதிரி லைன்ஸ் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏர் கிராக் இல்லாமல் இருக்கும். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா க்ரஷ்டு நட்ஸு, பாதாம், முந்திரி அதெல்லாமே க்ரஷ் பண்ணி மேலே நம்ம போட்டு விட்டுடலாம். ஸோ நல்லா மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்மளுடைய அவனை 180 டிகிரிக்கு நீங்கள் ஒரு 10 minutes ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ப்ரீ ஹீட் பண்ண அவனில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை ட்ரேயில் ஊற்றி இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ 20 to 40 minutes வரைக்கும் 180 டிகிரியை நீங்கள் நல்லா ஸ்லோவாக குக் பண்ணி பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஃபஜ்ஜியான அட்டகாசமான ப்ரௌனி ரெடி ஆகிடும். உண்மையாகவே இந்த ப்ரௌனி சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ப்ரௌனி என்னோடய சிஸ்டருடைய பர்த்டேக்கு தான் செஞ்சோம். ஸோ 500 grams ஆஃப் மைதா, 500 grams ஆஃப் பட்டர், 500 grams ஆஃப் சாக்லேட் அதெல்லாம் சேர்க்கும் போது நம்மளுக்கு புட்டுக்கு எதிராக நான் ஒரு 1 kgக்கு மேலே தான் இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ இதை பார்த்திங்கன்னா தாராளமாக 40 pieces ஆஃப் ப்ரௌனி எடுக்கலாம். ஸோ இது நம்ம செய்யறதுக்கு ஒரு 1000 rupees இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம போட்டாலும் ரிட்டன் பேக்கு தாராளமாக half ஆஃப் த ப்ராஃபிட் நம்ம எடுக்கலாம். உண்மையாகவே ப்ரௌனி செய்கிறதுன்றது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். ஸோ ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நானுமே இன்ஷால்லா கிளாஸ்க்கு போய் கற்றுக்கலான்னு சொல்லி தான் இருக்கேன். ஸோ நான் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலில் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் இன்னும் என்னென்னலாம் வீடியோ செய்யலாம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். until then this is signing off from சானா கிச்சன். பாய். பாருங்கள் ப்ரௌனி எவ்வளோ சூப்பர் ஃபஜ்ஜியாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாய்.